ஆப்பிள் வாட்சுக்கு இணையான நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்மார்ட் வாட்ச் பத்தி தான் பார்க்க போறோம். சாம்சங் கேலக்ஸி வாட்ச் 3. இது வாட்சா இல்ல போனா அப்படின்னு கண்டுபிடிக்க எனக்கு ஒரு நாள் ஆச்சு. ஏன்னா அதுல கால் பேசலாம், வீடியோ பார்க்கலாம், பாட்டு கேட்கலாம், போட்டோஸ் பார்க்க முடியும். இதுக்குன்னு ஒரு தனி ஆப் ஸ்டோர் கொடுத்துருக்காங்க. ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணலாம், பிக்ஸ்பி சப்போர்ட் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இந்த வாட்ச்ல வேற என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் இதோட அன்பாக்சிங், இந்த வாட்சை ஒரு 30 நாளைக்கு மேல நான் யூஸ் பண்ண வரேன், என்னோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸை ஒரு ரிவ்யூவா ஷேர் பண்றேன். அதன் மூலமா இந்த வாட்ச் ஒர்த்தா இல்லையா அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோ மட்டும் ஃபுல்லா பாருங்க. சாம்சங் கேலக்ஸி வாட்ச் 3 இது லான்ச் ஆன அன்னைக்கு நம்மளுக்கு கை கிடைச்சு, இருந்தாலும் அன்னைக்கு அன்பாக்ஸ் மட்டும் பண்ணாம நல்லா யூஸ் பண்ணிட்டு ரிவ்யூவா போட்டோம் அப்படின்னா வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நல்லா இந்த வாட்சை யூஸ் பண்ணிட்டேன். அதன்படி இதுல என்ன நல்லா இருக்கு நல்லா இல்ல அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இதோட அன்பாக்சிங்க பார்த்தலாம். அன்பாக்சிங் பாத்தீங்கன்னா ஒரு நீட்டமான பாக்ஸ்ல வாட்ச் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அந்த பிக்சர் மட்டும் போட்டுருக்காங்க. கீழே வாட்ச் 3 அப்படின்னு இருக்கு, இங்க சாம்சங் கேலக்ஸி வாட்ச் 3 அப்படின்னு போட்டுருக்காங்க. பின்னாடி இது என்ன வெர்ஷன் அப்படின்னு போட்டுருக்காங்க. நம்ம கையில இருக்குது பாத்தீங்கன்னா வைஃபை வெர்ஷன். சோ இதுல LTE வெர்ஷனும் இருக்கு. வேணும் அப்படின்னா அதை நீங்க வாங்கிக்கலாம். பாக்ஸ் ஓபன் பண்ணோனே ஸ்மார்ட் வாட்ச் தான் இருக்கு. நம்ம கையில இருக்குது பாத்தீங்கன்னா மிஸ்டிக் பிரவுன் அப்படின்ற மாதிரி ஒரு டிஃபரண்டான கலர், பார்க்க செம்ம கெத்தா இருக்கு. இத பத்தி டீடைலா எடுத்து பேசுவோம். இந்த சைடு ஒரு பெரிய பொட்டி இருக்கு. இந்த பெரிய பொட்டிக்குள்ள ஒரு குட்டி யூசர் மேனுவல் அண்ட் வாரண்டி கார்டு கொடுத்திருக்காங்க. இந்த வாட்சுக்கான வயர்லெஸ் சார்ஜர் கொடுத்திருக்காங்க. ஆமா, இந்த வாட்ச்ல வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு. ஆனா அதுலயும் ஒரு சில பஞ்சாயத்து இருக்கு. அத பத்தி டீடைலா எடுத்து பேசலாம். இப்போ இந்த வாட்சுக்கு வந்தோம் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மிஸ்டிக் பிரவுன் அப்படின்ற மாதிரி ஒரு டிஃபரண்டான கலர்ல, பார்க்க லைட்டா வந்து அந்த கோல்டன் கலர்ல இருக்க மாதிரி இருக்கும். செம்ம லுக்கா இருக்கு. குவாலிட்டி பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியம் குவாலிட்டி லெதர் ஸ்டாப் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. வேணும் அப்படின்னா சேஞ்சபிள் தான். இருந்தாலும் இந்த கலருக்கு சேஞ்ச் பண்ணா அந்த அளவுக்கு நல்லா இல்ல. வாங்குறப்பே பிளாக் கலர் இல்ல இன்னொரு கலர் இருக்கு, அந்த கலர் வாங்குறது அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த கலர் பாத்தீங்கன்னா ஒரு கோட் சூட் போடுறீங்க, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க அப்படின்னா பார்க்கிறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நார்மலா நம்ம டே டு டே லைஃப்ல யூஸ் பண்றப்ப பாத்தீங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் இது சூட் ஆகிற மாதிரி தெரியல. உங்களுக்கு வாங்குறது அப்படின்னா பெட்டர் பிளாக் வாங்கிக்கோங்க. இது வெறும் அந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டு போறப்ப பெட்டரா இருக்கு. மிச்சபடி எல்லாமே இன்னும் கொஞ்சம் லைட்டா ஆக்வர்டா இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் இருக்கு. இது என்னோட ஒப்பீனியன். ஓகேங்க, இப்போ இந்த வாட்ச்ல என்ன ஹைலைட்டான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். ஸ்மார்ட் வாட்ச் அப்படின்னு வந்துட்டாலே ப்ரோ கால் பேசுற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்மார்ட் வாட்ச் சொல்லுங்க அப்படின்னா எல்லாருமே கேட்பீங்க. இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல நம்மளால கால் பேச முடியும். இதுல LTE வைஃபை அப்படின்ற ரெண்டு வெர்ஷன் இருக்கு. LTE eSIM யூஸ் பண்ணி உங்களால கால் பண்ணிக்க முடியும். வைஃபை வெர்ஷன்ல நம்மளோட போனோட கனெக்ட் பண்ணி கால் பேசிக்க முடியும். ரெண்டுத்துலயுமே கால் பண்ணலாம். என்ன LTE வெர்ஷன்ல போன் எடுத்துட்டு போகணும்ன்ற அவசியம் கிடையாது. நான் வைஃபை வெர்ஷன்ல போனை எடுத்துட்டு போகணும், அப்பதான் கனெக்ட் ஆயிருக்கும், அப்பதான் கால் பேச முடியும். கால் பேசுறதுக்கு ஒரு மைக் அண்ட் ஸ்பீக்கர் வந்து கொடுத்திருக்காங்க. டயல் பேட் இருக்கு, நீங்க டயல் பண்ணி நீங்க பேசுறதுனாலும் டயல் பண்ணிக்க முடியும். அண்ட் ஆல்சோ நம்மளோட கால் ஹிஸ்டரி கான்டாக்ட் நம்மளோட போனோட சிங்க் ஆகி நம்மளோட வாட்ச்லயே காட்டும். நம்ம கால் பண்றது அப்படின்னா போன் எடுத்து கால் பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. வாட்ச்லயே கால் பண்ணிக்கலாம். அண்ட் கால் வந்தாலும் நம்மளோட வாட்ச்ல வந்து அட்டெண்ட் பண்ணி பேசிக்க முடியும். இல்ல போனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றது அப்படினாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த வால்யூம் அப் பண்றது டவுன் பண்றது அப்படினாலும் பண்ணிக்கலாம். இதோட கால் குவாலிட்டி எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம போன்ல பேசுறதுக்கும் இந்த வாட்ச்ல பேசுறதுக்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்ல. பக்கா கிளாரிட்டியா கேட்டுச்சு. என்ன அவங்க பேசுறது மட்டும் அந்த அளவுக்கு லவுடா கேட்காது, கொஞ்சம் காதுக்கு பக்கத்துல வச்சு கேட்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப டிராஃபிக்லாம் போய் இந்த வாட்சை யூஸ் பண்ணி கால் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு செட் ஆகல. கொஞ்சம் ஓரமா போய் பேச வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு அவங்க பேசுறது மட்டும் கொஞ்சம் லவுட்னஸ் இல்லாம இருக்கு. நம்ம பேசுறது ரொம்ப தெளிவா கேக்குது. அண்ட் இந்த கால்ஸ்க்கு நிறைய சூப்பரான கெஸ்டஸ் கொடுத்திருக்காங்க. நம்மளுக்கு கால் வரப்ப அப்படி கையை ஃபிளிப் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மியூட் ஆயிடும். நம்மளோட கையை அப்படி விரிச்சோம் அப்படின்னா கால் அட்டன் ஆகும். ஈஸியா நம்மளால பேசிக்க முடியும். இதெல்லாம் கொஞ்சம் டிஃபரெண்டா இருந்துச்சு. எந்த வாட்ச்லயும் நான் யூஸ் பண்ணதில்ல. ஓகே, நல்லா இருக்குப்பா அப்படின்னு இருந்துச்சு. ஓவரால் கால்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையிலே ஆப்பிள் வாட்சுக்கு நிகரா நிறைய விஷயங்கள் சூப்பரா பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு லவுடா இல்ல, அவுட்டோர்ல யூஸ் பண்றப்ப இருந்தாலும் பெஸ்டா இருக்கு. அடுத்து நம்மளுக்கு வர மெசேஜஸ்க்கு வாட்ச்லயே ரிப்ளை பண்ண முடியும். அது என்ன மெசேஜ் அப்படின்றத பார்த்து அதுக்கு ஏத்தாப்புல சில டெம்ப்ளேட்டான ரிப்ளை எல்லாம் இருக்கும். அதை பண்றது அப்படினா பண்ணலாம். இல்ல வாய்ஸ் கொடுத்து டெக்ஸ்டா மாத்தி பண்றதுனால பண்ணிக்க முடியும். எமோஜி சென்ட் பண்ணலாம். இல்ல நம்ம டெக்ஸ்டா அனுப்புறது அப்படினாலும் டெக்ஸ்டா டைப் பண்ணி அனுப்பிக்க முடியும். யூசுவலா நிறைய ஸ்மார்ட் வாட்ச்ல பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் மட்டும் தான் வரும், அதுக்கு ரிப்ளை பண்ண முடியாது. ஆனா இங்க ரிப்ளை பண்ண முடியும் அப்படின்றது ஒரு பெரிய அட்வான்டேஜ். போனை தொடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அட் இந்த கொரோனா டைம்ல நமக்கு தேவைப்படுற ஒரு ஃபீச்சர் இந்த வாட்ச்ல இருக்கு. SpO2 மெஷர் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம பிளட்ல இருக்க ஆக்சிஜன் லெவல் வந்து மெஷர் பண்ணிக்க முடியும். சோ இந்த டைம்ல ரொம்ப தேவைப்படுற ஒரு ஃபீச்சர், அதுவும் அக்யூரேட்டாவும் இருக்கு. அடுத்து நம்மளோட போன் மாதிரி இந்த வாட்ச்ல ஒரு ஆப் ஸ்டோர் இருக்கு. இதுல ஒரு 100க்கும் மேற்பட்ட ஆப் இருக்கு. இந்த ஆப்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு PPT கண்ட்ரோல் பண்றது அப்படின்னா அதுக்கு ஒரு ஆப் இருக்கு. யூடியூப் பார்க்கறது அப்படின்னா நம்மளோட வாட்ச்ல இருந்தே பார்க்கிறதுக்கு ஒரு வீடியோ பிளேயர் ஆப் வந்து கொடுத்திருக்காங்க. அண்ட் மியூசிக் கேட்கிறதுக்கு மியூசிக் பிளேயர் அண்ட் அலாரம், இந்த மாதிரி எக்கச்சக்க ஆப்ஸ் வந்து இந்த ஆப் ஸ்டோர்ல இருக்கு. நமக்கு தேவையான மாதிரி நம்ம டவுன்லோட் பண்றது அப்படினா பண்ணிக்கலாம். அப்பப்ப அந்த ஆப்ஸ் எல்லாத்துக்குமே அப்டேட் வருது. அதுக்கு ஏத்தாப்புல நல்லா ஆப்டிமைஸ் பண்றாங்க. வாட்ச் தானே அந்த ஆப்ஸ் எல்லாமே ஸ்லோவா தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படிலாம் கிடையாது. நல்ல ஃபாஸ்டா அந்த ஆப்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகுது. அண்ட் இந்த ஆப்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்றப்ப மெமரி மேனேஜ்மென்ட்காக போன் மாதிரி ரீசென்ட் ஆப்ஸை கிளியர் பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. என்னடா அது போன் மாதிரி இருக்கே, பார்க்க நல்லா பண்ணிருக்காங்களே அப்படின்னு தோணுச்சு. இது போக இந்த வாட்ச்ல ஸ்லீப் ட்ராக்கிங் இருக்கு. இதனால நம்ம எவ்வளவு நேரம் தூங்கணும், நல்லா தூங்கணுமா இல்ல அரை தூக்கத்துல இருந்தோமா இல்ல தூங்கவே இல்லையா அப்படின்ற எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மளுக்கு எவ்வளவு நேரம் தூக்கம் தேவைப்படுது அப்படின்ற எல்லாத்தையுமே நம்மளுக்கு மெஷர் பண்ணி சொல்லும். அதுக்கு ஏத்தாப்புல நம்ம நல்லா தூங்கணும் அப்படின்றாங்க. சோ தூங்கணும்
அப்படின்னா நம்ம படுத்தாலே தூக்கம் வரும். ஆனால் சொல்றதுக்கு ஒரு வாட்ச், அதுக்கு ஒரு ஃபீச்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் சில பேருக்கு தேவைப்படும், அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. ஓரளவு நல்லா இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் மட்டும் இந்த வாட்சை கையில் கட்டி தூங்குனீங்கன்னா என்னடா அது லைட்டாக கையில் வெயிட்டாக இருக்கு, லைட்டாக அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு அப்படின்ற மாதிரி தூக்கத்தில் தோணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிடும். இதுக்கப்புறமா நீங்கள் தூங்கல அப்படின்னா உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதையும் கால்குலேட் பண்ணிக்கலாமா. இதுக்கு ஒரு மோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஹார்ட் ரேட்டை பேஸ் பண்ணி தான் வருது. பின்னாடி ஹார்ட் ரேட் சென்சார் கொடுத்துருக்காங்க, அதுவும் அக்யூரேட்டா இருக்கு. இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்றத கால்குலேட் பண்ணிக்கலாமா. அதுக்கேத்தாப்புல நீங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற சில விஷயமும் இது சொல்லுது. அண்ட் இந்த வாட்ச்ல ஒரு முக்கியமான ஃபீச்சர் பாத்தீங்கன்னா ஃபால் பேக் டிடெக்ஷன். இது என்ன அப்படின்னா நீங்க இந்த வாட்சை கட்டிட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ கீழே விழுந்துட்டீங்க, இல்ல ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, யாருக்கும் அப்படி ஆகக்கூடாது, மேபி தெரியாம ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கீழே விழுகிறப்ப நம்ம எமர்ஜென்சி கான்டாக்ட் அப்படின்னு சேவ் பண்ணி வச்சிருக்கவங்களுக்கு நம்மளோட லொகேஷன் எல்லா டீட்டெயிலும் மெசேஜா போயிடும். ஸோ எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த மாதிரி யாருக்கும் நடக்கூடாது அப்படின்றதா என்னோட ஆசை. இருந்தாலும் எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வாட்ச்ல இது இருக்கு. இதுக்கப்புறமா உமன்ஸ் எல்லாத்துக்குமே அந்த பீரியட்ஸ் டேட் எப்போ வருது, எப்போ முடியுது அப்படின்ற எல்லாத்தையுமே ஈஸியா பார்த்துக்கலாம். நம்ம ஃபுட் எடுக்கிறோம் அப்படின்னா எவ்வளவு கேலரிஸ் எடுக்கிறோம் அப்படின்ற எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம்ன்றாங்க. இது எந்த அளவுக்கு அக்யூரேட் அப்படின்றது தெரியல, ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. இது போக பிளட் பிரஷர் ட்ராக் பண்றது, ECG இது எல்லாமே அப்டேட் வழியா கொண்டு வரும் அப்படின்னு இருக்காங்க. இப்போதைக்கு இந்தியாவில் எல்லாமே அப்ரூவ் ஆகல, மேபி ரொம்ப சீக்கிரமே அப்டேட்ல கொடுப்போம் சாம்சங் சொல்லியிருக்காங்க. வந்துச்சு அப்படின்னா நம்மளோட ட்விட்டர்ல அப்டேட் பண்றேன். இதெல்லாம் ஒரு சூப்பரான ஃபீச்சர். வாட்ச்லயே வந்துச்சு அப்படின்னா வேற லெவல் தான். இதை தவிர பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல 1.2 இன்ச்ல சூப்பர் AMOLED சர்க்குலர் டிஸ்ப்ளே கொடுத்திருக்காங்க. கார்னிங் உள்ள கிளாஸ் DX ப்ரொடெக்ஷன் இருக்கு. 30 நாளா யூஸ் பண்றேன், நாட் ஈவன் சிங்கிள் ஸ்கிராட்ச் கூட ஆகல. குவாலிட்டி அண்ட் ப்ரொடெக்ஷன் சூப்பரா கொடுத்திருக்காங்க. அண்ட் டிஸ்ப்ளேயோட பிரைட்னஸும் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு. ஒரு 6 பாயிண்ட் வச்சாலே ஓகே தான். 10 பாயிண்ட் வச்சேன் அப்படின்னா பகல்ல எங்க பார்த்தாலும் நல்ல பிரைட்டா தெரியும். சோ டிஸ்ப்ளே குவாலிட்டி ஓவராலா நல்லா இருக்கு. யூஸ் பண்றதுக்கு செம ஸ்மூத்தா இருக்கு. இது ஒரு ஃபுல்லி டச் டிஸ்ப்ளே, எல்லாத்தையுமே டச்ல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு சில விஷயங்களை மட்டும் கண்ட்ரோல் பண்றதுக்கு சைடுல 2 பிசிக்கல் பட்டன் கொடுத்திருக்காங்க, மேல ஒரு ரிங் கொடுத்திருக்காங்க. இந்த பட்டனை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஆப்ல வந்து பேக் வருது அப்படின்னா வரலாம், ஒரு ஆப் வந்து ஸ்டாப் பண்றது அப்படின்னா பண்ணிக்க முடியும். அண்ட் மேல இருக்க ரிங் எதுக்கு அப்படின்னா ஒரு மெனுல வந்து இன்னொரு மெனுக்கு ஜம்ப் ஆகணும் அப்படின்னா இந்த ரிங் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இது கொஞ்சம் டிஃபரெண்டா நல்லா இருந்துச்சுங்க. என்னோட சின்ன வயசு ஞாபகத்தை எடுத்துட்டு வந்துச்சு. ஏன்னா சின்ன வயசுல நான் பவர் ரேஞ்சர்ஸ்லாம் பார்ப்பேன். இந்த மாதிரி வாட்சை வாங்கிட்டு மேல இந்த மாதிரி தான் ஒரு ரிங் இருக்கும், அதை சுத்தி விட்டு டிஷ் அப்படின்னா நம்மளும் பவர் ரேஞ்சரா மாறிடலாம், பவர் ரேஞ்சர்ஸ் நிஞ்சா ஸ்டார்ம் அப்படின்ற மாதிரி சுத்திக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு ரிங் மாடியூல் ரொம்ப வருஷம் கழிச்சு, இவ்வளவு வருஷம் கழிச்சு நான் யூஸ் பண்றப்ப நல்லா இருக்கேப்பா அப்படின்னு இருந்துச்சு. செகண்ட் திங், நிறைய ஸ்மார்ட்டான ஃபீச்சர்ஸ் கொடுத்திருந்தாலும் ஒரு நார்மல் சாதாரண வாட்சை வந்து யூஸ் பண்றோம் அப்படின்ற ஃபீல் வந்து இந்த பிசிக்கல் பட்டன் மூலமா கிடைக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து இதோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி அப்பறதே நான் பேசிட்டு இருக்கேன். ஆப்ஸ்லாம் நல்லா ஃபாஸ்டா ஒர்க் ஆகுது, நல்ல ஃபாஸ்டா லோட் ஆகுது அப்படின்னு சொன்னா முக்கிய காரணம் இதோட ப்ராசஸர். Exynos 9100 அப்படின்ற ப்ராசஸர் யூஸ் பண்ணிருக்காங்க. குளோபலா எல்லா இடங்கள்லயும் Exynos தான். Exynos ப்ராசஸர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றத இந்த வாட்ச்ல தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சோ வாட்ச்ல உண்மையிலேயே சூப்பரா ஆப்டிமைஸ் பண்ணிருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ்ல எந்த குறையும் இல்ல. இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா டைசன் OS இந்த வாட்ச்ல கொடுத்திருக்காங்க. யாரு வேணா ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி அவ்வளவு ஈஸியான ஒரு இன்டர்ஃபேஸ் கொடுத்திருக்காங்க. சோ யாராவது வாட்சை வாங்கி பார்த்தா கூட ஓகேப்பா ரொம்ப ஈஸியா வந்து ஹேண்டில் பண்ண முடியுது அப்படின்ற அளவுக்கு அந்த OS ரொம்ப சிம்பிளிஃபையா ஈஸியா ஆக்சஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா 1GB RAM 8GB இன்டர்னல் கொடுத்திருக்காங்க. சோ இந்த RAM மேனேஜ்மெண்ட் சூப்பரா பண்றாங்க. நிறைய ஆப்ஸ் ஓபன் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த ஹேங் ஆகுது, இஷ்யூவா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இந்த வாட்ச்ல நான் எங்கேயும் பார்க்கல. சோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. அண்ட் இந்த 8GB இன்டர்னல் பாத்தீங்கன்னா ஒரு 4GB கிட்ட தான் ஃப்ரீ இருந்துச்சு. நிறைய ஆப்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணேன். அந்த 4GBல நீங்க ஏதாவது பாட்டு ஏத்துறது அப்படினாலும் பாட்டு ஏத்தி இந்த வாட்ச்லயே நீங்க கேட்டுக்கிற முடியும். சோ இதுல ஒரு மியூசிக் பிளேயர் இருக்கு, அதுல நீங்க பாட்டு ஏத்தி வெளியே கேட்கறது அப்படினாலும் கேட்கலாம். அந்த அளவுக்கு லவுடா இருக்காது, இருந்தாலும் கேட்க முடியும். இல்ல ஒரு ப்ளூடூத் இயர்போன்ல கேட்கறதுனாலும் ப்ளூடூத் சப்போர்ட் இந்த வாட்ச்லயே இருக்கு. அதன் வழியா உங்களோட ப்ளூடூத் இயர்போனை கனெக்ட் பண்ணி நீங்க ரன்னிங் ஜாகிங்லாம் போறீங்க அப்படின்னா கையில மொபைல் கொண்டு போகாம பாட்டை கேட்டு நீங்க வந்து ஜாலியா போலாம். சோ இந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் கொடுத்திருக்காங்க. இல்ல உங்க போன்ல ஒரு பாட்டு கேட்டுட்டு இருக்கீங்க அப்படினாலும் அதையும் உங்களால கண்ட்ரோல் பண்ணலாம். ஃபார்வர்ட் பண்றது, பேக்வர்ட் பண்றது, அடுத்த சாங்க்கு மூவ் ஆகுது, வால்யூம் அப் பண்றது, டவுன் பண்றது, இது எல்லாமே வந்து பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த வாட்ச்ல வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட் இருக்கு. அது ஒரு கூகுளோ சிரியோ கிடையாது, சாம்சங்கோட ஓன் வாய்ஸ் அசிஸ்டன்ட் பிக்ஸ்பி சப்போர்ட் இருக்கு. ஹே பிக்ஸ்பி அப்படின்னு சொன்னோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கேட்டுக்கலாம். இன்னைக்கு டேட் என்ன, வெதர் என்ன, நம்மளோட டாஸ்க் என்ன அப்படின்ற ஒரு சில விஷயத்தை கேட்டுக்கலாம். ரொம்ப வெப்சைட்ஸ் பண்றது அப்படினாலும் பண்ண முடியாது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு சில நேரத்துல அது ரெகனைசேஷன் நல்லா இல்ல. ஹே பிக்ஸ்பி அப்படின்னு சொல்லி தொண்டை தண்ணி வத்துற அளவுக்கு நான் கத்தணும். அப்படி இல்லாட்டி நான் சொல்ற வார்த்தையை கரெக்டா வந்து ரெகனைஸ் பண்ண மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. சாஃப்ட்வேர் அப்டேட் கூட சரி பண்ணுவாங்களான்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா ஒரு வாட்ச்ல வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஃபர்ஸ்ட் டைமா யூஸ் பண்றேன். ஆப்பிள்ல இருக்கு, ஆனா ஆண்ட்ராய்ட்ல ஃபர்ஸ்ட் டைமா இந்த வாட்ச்ல யூஸ் பண்றேன். ஓகே, நல்லா பண்ணிருக்காங்க. இதுக்கு அடுத்து வேற என்ன ஆப்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வெதர் இருக்கு. இந்த வெதர்ல ஒரு 2-3 இடங்களை சூஸ் பண்ணி கூட அந்தந்த இடத்துக்கு என்னென்ன வெதர் இருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். அடுத்து 7 நாளைக்கு என்னென்ன வெதர் வருது அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். கேலண்டர் இருக்கு, ரிமைண்டர் இருக்கு, அலாரம் இருக்கு, ஸ்டாப் வாட்ச் இருக்கு, அண்ட் வேர்ல்டு கிளாக் இருக்கு. வாய்ஸ் ரெக்கார்ட் பண்றது அப்படினாலும் ரெக்கார்டர் இருக்கு, அண்ட் பிபிடி கண்ட்ரோல் பண்றது அப்படினாலும் உங்களோட வாட்ச்ல இருந்து அடுத்த ஸ்லைடுக்கு வந்து மூவ் பண்ணிக்க முடியும். மைக்ரோசாஃப்ட் அவுட்லுக் இருக்கு. இன் கேஸ் உங்களோட போன் எங்கேயும் மறந்து வச்சிட்டீங்க அப்படின்னா ஃபைண்ட் மை போன் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். கேலரி இருக்கு, உங்களோட போட்டோஸ் எல்லாத்தையுமே லோட் பண்ணி அப்பப்போ பார்க்கறது அப்படினாலும் பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி நீங்க யூடியூப்ல வீடியோ பார்க்கறது அப்படினாலும் அந்த ஆப் கேலரி சொன்னல அதுக்குள்ள போயிட்டு வாட்ச் யூடியூப் அப்படின்ற ஆப் இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா இந்த வாட்ச்ல யூடியூப் வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு பெருசாலாம் தெரியாது, இருந்தாலும் வீடியோஸ் பார்க்கணும் வாட்ச்ல அப்படின்னா அவசரத்துக்கு பார்த்துக்கலாம். அதுக்கு இன்டர்நெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வைஃபை சப்போர்ட் இந்த வாட்ச்ல இருக்கு. சோ வைஃபை கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆப்ஸ் எல்லாத்தையும் இன்ஸ்டாலும் பண்ணிக்கலாம், அதை கண்ட்ரோலும் பண்ணிக்கலாம், அண்ட் அப்டேட் பண்றது அப்படினாலும் அப்டேட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்க முடியும். ஸோ உங்களோட வாட்ச்லேயே இன்டர்நெட் இருக்கும். இது போக ஹெல்த்துக்காக பார்த்தீங்கன்னா ஸ்டெப் கவுண்ட் காமிக்கும், எவ்வளோ கேலரி பர்ன் இருக்கு, எவ்வளோ தூரம் நடந்திருக்கும் அப்படின்ற டேட்டா எல்லாமே இருக்கும். அண்ட் எவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் பண்ணிருக்கும் அப்படின்ற எல்லாமே இருக்கும். அண்ட் ஒர்க் அவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்ட ஒர்க் அவுட் இருக்கு. ரன்னிங் இருக்கு, வாக்கிங் இருக்கு, ஜாகிங் இருக்கு, ஸ்விம்மிங் இருக்கு, ட்ரெட்மில் இருக்கு, எக்ஸசைஸ் பைக் இருக்கு, இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. அண்ட் ஜிபிஎஸ் சப்போர்ட் இந்த வாட்ச்ல இருக்கு, அதுவும் அக்யூரேட்டா இருக்கு. இது எல்லாமே ஓரளவு பெஸ்ட்டா கொடுத்துருக்காங்க. அண்ட் நீங்க ஒர்க் அவுட் பண்ற டேட்டா எல்லாத்தையுமே இன்னும் டீடைலா பார்க்கிறதுக்கு சாம்சங் ஹெல்த் அப்படின்ற ஒரு ஆப் இருக்கு. அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த வாட்சை கனெக்ட் பண்றப்ப அந்த டேட்டா எல்லாமே இன்னும் டீடைலா காமிக்கும். லாஸ்ட் 30 நாள்ல என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணிருக்கோம், எவ்வளவு நேரம் பண்ணிருக்கோம், எவ்வளவு நேரம் தூங்கி இருக்கோம், நம்மளோட ஹார்ட் ரேட் லெவல் எப்படி இருந்துச்சு, எந்த இடத்துல ஹைப் ஆச்சு அப்படின்ற எல்லாத்தையுமே டீடைலா பாத்துக்க முடியும். அண்ட் இது தவிர இந்த வாட்ச்ல இருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே கஸ்டமைஸ் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா Galaxy Wearable அப்படின்ற ஒரு ஆப் இருக்கு. அதை யூஸ் பண்றப்ப பாத்தீங்கன்னா வாட்ச் ஃபேஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்கச்சக்க வாட்ச் ஃபேஸஸ் இருக்கு. எல்லாத்தையுமே இன் டீடைலா உங்களால கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களோட போட்டோ வைக்கிறது அப்படினாலும் வச்சுக்கலாம், இல்ல ஒவ்வொரு ஸ்டைலையுமே உங்களுக்கு ஏத்த மாதிரி கஸ்டமைஸ் பண்றது அப்படினாலும் ஈஸியா பண்ணிக்க முடியும். சில சூப்பரான வாட்ச் ஃபேஸஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் வாங்கணும் அப்படினா நீங்க பே பண்ணி வாங்கணும் அப்படின்ற ஆப்ஷன்லாம் இருக்கும். சோ நிறைய ஃப்ரீ வாட்ச் ஃபேஸஸ் இருக்கு, அதுவே சூப்பரா இருக்கு. அதை கஸ்டமைஸ் பண்ண முடியும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ண முடியும் அப்படின்றதா இங்க ஹைலைட். சோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே இந்த வாட்ச்ல கஸ்டமைஸ் பண்றதுக்கு தான் இந்த Galaxy Wearable அப்படின்ற ஆப் வந்து யூஸ் ஆகுது. இந்த மாதிரி ரெண்டு ஆப் வந்து நீங்க யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். சாம்சங் போன்ல யூஸ் பண்ணா அதுல ஒரு பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. இல்ல நீங்க அதர் போன் Xiaomiயோ Redmiயோ இல்ல OnePlus யூஸ் பண்றீங்க அப்படின்னா 3 ஆப் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு ஒரு ஆட் ஆன் இருக்கு, அந்த ஆட் ஆன் நீங்க டவுன்லோட் பண்ணனும். அந்த மாதிரி ஒரு 3 ஆப் மிச்ச போன்ல யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க, தப்பு இல்ல. அண்ட் இதுக்கு அப்புறமாவும் இன்னும் ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. IP68 ரேட்டிங் இந்த வாட்ச்ல கொடுத்திருக்காங்க. அதனால தண்ணிக்குள்ளேயோ இல்ல ஸ்விமிங் பண்றீங்க இல்ல தண்ணிக்குள்ள போட்டாலோ எதுவுமே இந்த வாட்ச்க்கு ஆகாது. சோ தண்ணிக்குள்ள இந்த வாட்ச் வந்து யூஸ் பண்ண முடியும், தண்ணிக்குள்ள போட்டா ஒண்ணும் ஆகாது. நான் கடல்ல யூஸ் பண்ணேன், கடல்ல யூஸ் பண்ண மட்டும் இந்த ரிங் இருக்குல்ல லைட்டா டைட்டான மாதிரி இருந்துச்சு. இதனால கடல்ல யாரும் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றது என்னோட சஜஷன். சோ நான் யூஸ் பண்ண வர இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை நான் பார்த்தேன். சாதாரண தண்ணிக்குள்ள ஸ்விமிங் பூல்ல யூஸ் பண்ணீங்கன்னா எந்த பாதிப்பும் வராது. நான் தண்ணிக்குள்ள போட்டு பார்த்தேன், தண்ணி மேல அடிச்சு பார்த்தேன், எந்த பிரச்சனையும் இல்ல. அண்ட் ஃபைனலா ஒரு ஸ்மார்ட் வாட்ச்க்கு ரொம்ப முக்கியமானது பாத்தீங்கன்னா பேட்டரி. நம்ம கையில இருக்குது 41mm 45mm இருக்கு. அதுக்கு ஏத்தாப்புல பேட்டரி கெபாசிட்டி மாறும். நம்மட்ட இருக்குது பாத்தீங்கன்னா இந்த 41mmல 247 mAh பேட்டரி கொடுத்திருக்காங்க. இத ஃபுல்லா சார்ஜ் பண்ண 2.5 மணி நேரம் ஆகும். 2.5 மணி நேரம் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க சொன்னது அதிகபட்சமா ஒரு வாரம் வரும் அப்படின்னாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு நாள் 1.5 நாள் அதை தாண்டி வரவே இல்லை. ஃபுல்லா போனோட கனெக்ட் பண்ணி பிரைட்னஸ்லாம் ஃபுல்லா வச்சு யூஸ் பண்ணிட்டே இருந்தா அப்படின்னா 1.5 நாள் தான் அதிகபட்சம். அவங்க சொல்ற மாதிரி ஒரு வாரம் வரணும் அப்படின்னா அல்ட்ரா பேட்டரி சேவர் மோட் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை ஆன் பண்ண அப்படின்னா வெறும் டைம் மட்டும் தான் பார்க்க முடியும். 30,000 ரூபாய் கொடுத்து வெறும் டைம் பார்க்கறதுக்கு மட்டும் தான் இந்த ஸ்மார்ட் வாட்ச் வாங்கணும்னா நான் எதுக்கிடாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பேட்டரி கொஞ்சம் கம்மியா இருக்கு. என்னடா அது டெய்லி சார்ஜ் பண்ணுமா அப்படின்ற கடுப்பு இருக்கு. ஆனா என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிச்ச போன் மாதிரி இந்த மேக்னெட்டிக் சார்ஜர்லாம் கிடையாது. இதுல வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு. ஆனா அந்த வயர்லெஸ் பேர் தான் கொடுப்பாங்க. இந்த வயர்லெஸ் சார்ஜர் யூஸ் பண்ணி வாட்ச் மட்டும் தான் சார்ஜ் பண்ண முடியும். போன்லாம் ட்ரை பண்ண வேணாம். இன் கேஸ் இந்த சார்ஜர் தொலைஞ்சா கூட வயர்லெஸ் சார்ஜிங் இருக்க போன் இருக்கும்ல அது மேல வச்சா சார்ஜ் பண்ண முடியும்னாங்க. ஆனா ஒன்லி சாம்சங் போன். வேற போன்ல நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சார்ஜ்லாம் ஆகல. ஆனா சாம்சங் போன்ல வச்சா மட்டும் சார்ஜ் ஆகுது. அதுவும் கரெக்டா அந்த அக்யூரேட்டா அந்த இடத்துக்குள்ள வைக்கணும். தள்ளி வச்சோம் அப்படின்னா சார்ஜ் ஆக மாட்டேங்குது. சோ இந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் கொடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு. அதை இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டா கொடுத்திருந்தாங்க, எல்லா போன்லயும் யூஸ் பண்ற மாதிரி கொடுத்திருந்தாங்கன்னா இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். இதுல வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு. நான் சார்ஜர்லாம் எடுத்துட்டு போக தேவையில்லை, என் போன் பின்னாடி வச்சு சார்ஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எல்லா போன்லயும் ட்ரை பண்ணி இருக்கலாம். அதை கொடுக்காம விட்டது அந்த அளவுக்கு தெரியல. சோ பேட்டரி மட்டும் நல்லா கொடுத்திருந்தாங்கன்னா வேற லெவலா இருந்திருக்குமே, இப்படி பண்ணிட்டாங்களேப்பா அப்படின்ற ஒரே ஒரு கவலை மட்டும் தான் இருந்துச்சு. ஆப்பிள் வாட்ச்லயும் இதே தான் இருந்தாலும் இன்னும் பெட்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆப்பிள் வாட்சை தூக்கி சாப்பிட்டு போயிருந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓவரால் அந்த சாம்சங் கேலக்ஸி வாட்ச் 3ல பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர்ஸ்லாம் இருந்துச்சு. பிடிக்காத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொதல் விஷயம் அந்த பிக்ஸ்பியோட வாய்ஸ் ரெகனைசேஷன் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ரெண்டாவது பேட்டரி அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இது மட்டும் தான். மூணாவது பிரைஸ், அதிகமான பிரைஸ். இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல பிரைஸ் வைப்பாங்க. 30,000 ரூபாய் இந்த வேரியன்ட், ஸ்டார்டிங் வேரியன்ட். வைஃபை வெர்ஷன் LTE போறீங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல இன்க்ரீஸ் ஆகும். ஸோ 30,000 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே ஒர்த் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன் அப்படின்னா அதுக்கேற்ற ப்ரீமியம் குவாலிட்டி இருக்கு, எல்லா ஃபீச்சர்ஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆப்பிள் வாட்சுக்கு நிகரான எல்லா ஃபீச்சர்ஸுமே ஒரு ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பா ஓகேப்பா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இதை பத்தி உங்களுக்கு என்ன தோணுன்னு சொல்லுங்க. இந்த வாட்ச் பத்தி வேற டவுட் இருக்கு அப்படின்னா கேளுங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல பாத்தீங்கன்னா பெருசா குறை சொல்ற மாதிரிலாம் இல்லை. இந்த ஸ்டாப் மட்டும் பிளாக் கலர் வாங்கிக்கோங்க. இந்த கலர் எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் சூட் ஆகல அப்படின்றத கரெக்டா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த வாட்ச் பத்தி வேற டவுட் இருக்கு அப்படின்னா கேளுங்க. ஒரு செம்மையான ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் வாட்ச், எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்க மாதிரி, கால் பேசுற மாதிரி ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வேணும், மெசேஜுக்கு ரிப்ளை பண்ற மாதிரி வேணும், பாட்டு கேட்கணும், இல்ல ஒரு வீடியோ பார்க்கணும், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாமே வாட்ச்லயே வேணும் அப்படின்ற மாதிரி யாராவது கேட்டாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட் பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.